இதில் ஒரு ரெமெடி சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா 2 பாதாம் எடுத்துக்கோங்க, 8 பூசணி விதை, ஒரு அரை டீஸ்பூன் கெசகெசா பாப்பி சீட்ஸ் சொல்லுவோம்ல அது, இதை மூணுத்தையும் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த பாதாமுடைய தோலை நீக்கிட்டு இந்த மூணுத்தையும் லைட்டாக மிக்சியில் அதை அரைச்சி இது கூட கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். அந்த ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஸ்னோரிங்கையும் குறைக்கும். பொசிஷன், தூங்கும் போது எப்போவுமே சுப்பைன் பொசிஷனில் படுக்கக்கூடாது. லேட்ரல் பொசிஷன், அதாவது ஒரு கழிச்சு நம்ம படுக்கிறது நல்லது. அதுலேயும் லெஃப்ட் லேட்ரலில் நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்பவே எஃபெக்டிவாகவே இருக்கும். அப்பப்போ பொசிஷனை மாற்றி நம்ம லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம படுக்கலாமே தவிர நம்ம சுப்பைன் பொசிஷனில் படுக்கிறது ரொம்பவே தவறு.